ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஹனி பட்டர் கார்லிக் ஃப்ரைட் சிக்கன் கொரியன் ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்து வந்துடலாம். 1 kg போன் சிக்கன் எடுத்துக்கலாம். போன் சிக்கன் தான் இந்த டிஷ்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 2 teaspoon பிளாக் பெப்பர் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர், பட்டர் 2 tablespoon, கார்லிக் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன் 50 கிராம். சிக்கன் இப்போ மேரினேட் பண்ணிக்கலாம். பெப்பர், சால்ட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் கொஞ்சம் மேரினேட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பட்டர் சாஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னெல்லாம்னு பார்த்துடலாம். 3 tablespoon வினிகர், அதை ஒரு பவுலில் போட்டுடலாம். 1 tablespoon சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கணும். 3 tablespoon சோயா சாஸ், அதையும் கலந்து விட்டுக்கலாம். 2 tablespoon ஹனி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ண சிக்கனை கார்ன்ஃப்ளவரில் கோட் பண்ணிடலாம். அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இதே ப்ரொசீஜரில் எல்லா சிக்கனும் கோட் பண்ணி பவுலில் எடுத்துடலாம். மீன்வைல் ஒரு பட்டர் சாஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 tablespoon பட்டரை பேனில் போட்டு அது மெல்ட் ஆனதும் 2 வரமிளகாய் அதையும் கிள்ளி போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சாப்டு கார்லிக்கை அதோடு போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். கார்லிக் கொஞ்சம் குக் ஆகட்டும். ஹனி சாஸ் அதோடு ஆட் பண்ணிக்கலாம். கிளேசி கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். சிரப்பியாக அது ஆகும் இந்த சாஸ். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் ஸ்டாப் பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ண சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நம்ம ஹாஃப் குக் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம இது டபுள் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இதை திருப்பி விட்டுடலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் பேட்ச் போட்டுடலாம். செகண்ட் பேட்சும் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனில் பட்டர் சாஸ் போட போகிறோம். பட்டர் சாஸ் போட்டதும் அதை டாஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் வெள்ளை எள்ளு சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.